Welcome to TNBC Small Shortcuts channel. Good morning to everybody. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து the archetypes of literature அப்படின்றது 10th யூனிட்ல உள்ள ஒரு டாபிக் பார்க்கலாம். இது வந்து யார் எழுதிருக்காங்க அப்படினா நார்த்ரூப் ஃப்ரே அப்படின்றவர் எழுதிருக்காரு. இந்த ஆர்க்கிடைப் அப்படின்றது வந்து எதை சொல்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து நம்ம இப்போ ஒரு ரைட்டர் இருக்கார் அப்படின்னா அந்த ரைட்டர் வந்து எதையாவது பற்றி எழுத போகிறாரு அப்படின்னா அவருக்கு அதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்ச விஷயங்கள் வந்து அவரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அவரோட ரைட்டிங்கில் வந்து அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டர் மட்டும் இல்லை, அது இல்லாமல் ஹியூமனே மொத்தமாக சொல்கிறாங்க. நம்மளோட முன்னோர்கள் எப்படி இருக்காங்க, அவங்களோட ட்ரெடிஷன் வந்து எப்படி இருக்குது, அவங்கள பார்த்து வர்ற நம்ம அவங்கள மாதிரி அதாவது என்ன சொல்ல, நம்மளோட முன்னோர்களோட பழக்க வழக்கங்கள் வந்து நம்மளையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், நம்மளை அறியாமலே நம்ம அதை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நார்த்ரூப் இவரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 1912 பிறந்திருக்காரு, 1991 வரைக்கும் இருந்திருக்காரு. இவர் வந்து ஒரு கனடியன் ரைட்டர். அனாட்டமி ஆஃப் கிரிட்டிசம் அப்படின்ற ஒர்க் வந்து 57 எழுதியிருக்காரு. இந்த ஒர்க்னால தான் அவர் ரொம்பவே ஃபேமஸ் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இந்த அனாட்டமி ஆஃப் ஆர்க்கிடைப்பல் லிட்ரரி கிரிட்டிசம் பற்றி தான் சொல்கிறாங்க. இது என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, ஒரு ரைட்டரோட பாஸ்ட் வந்து அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு பார்த்தோம்ல, அதுதான் சொல்கிறாங்க. அதாவது இந்த அவரை அறியாமலே அவர் வந்து டிஸ்கிரிப்ஷன், சிம்பிள், இமேஜஸ், அல்யூஷன்ஸ் இது எல்லாமே வந்து அவர் அறியாமலே அவர் வந்து யூஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாஸ்டோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருக்கும் அது யாராக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒர்க் வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா த ஃபேபிள்ஸ் ஆஃப் ஐடென்டிட்டி ஸ்டடீஸ் இன் பொயட்டிக் மெத்தாலஜி 1963 உள்ள இதுலேருந்து எடுத்திருக்கிறது தான் இந்த ஆர்க்கிடைப்பல் ஆஃப் லிட்ரேச்சர் அப்படின்ற ஒர்க்கு வந்து இந்த ஒர்க்லேருந்து தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து மொத்தம் வந்து 3 பார்ட்ஸ் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்ட் வந்து என்ன அப்படின்னா த கான்செப்ட் ஆஃப் ஆர்க்கிடைப்பல் கிரிட்டிசம். இந்த ஆர்க்கிடைப்பல் கிரிட்டிசமோட கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1ல் சொல்கிறாங்க. இதில் ஒன்றும் பெருசாக இல்லை, நம்ம மெமரி பண்ணுற மாதிரி இல்லை, ஒன் வேர்ட் மாதிரி எதுவும் இல்லை. நிறைய வந்து டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சஸ் வந்து லிட்ரேச்சரில் இருக்குது. அதில் ஒன்று வந்து ஆர்க்கிடைப்பல் அப்ரோச்சும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆர்க்கிடைப்பல் மீன்ஸ் ஆன் ஒரிஜினல் ஐடியா ஆர் பேட்டர்ன் ஆர் சம்திங் ஆஃப் விச் அதர்ஸ் காப்பீடு. இது ஒன்றுமே இல்லை, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, பாஸ்ட் ஏற்கனவே உள்ள விஷயங்கள் ஒரிஜினல் வந்து ஒன்றா இருக்கும். ஸோ வந்து அந்த ஆர்ஜின் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வந்து சில ஐடியாஸை வச்சு தான் வந்து புதுசாக எழுதியிருப்பாங்க. ஒரு புதுசாக எந்த விஷயமே எழுதியிருக்க மாட்டாங்க. பாஸ்ட் ஓல்டு உள்ள விஷயங்களை அவங்கக்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இவங்க வேறு ஒரு விதமாக எழுதியிருப்பாங்க. அந்த ஓல்டை தான் காப்பி பண்ணி எழுதியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வந்து எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் அதோட ஆர்ஜின்லேருந்து மாடிஃபை ஆகி தான் புதுசாக வந்திருக்குமே தவிர எதுவுமே புதுசு கிடையாது. அதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த ரைட்டர்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லவ் போயம் எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த லவ் போயம் பற்றி ஆல்ரெடி அவங்களுக்கு லவ்னா என்ன அப்படின்னு அவங்க முன்னாடி படிச்சிருக்காங்களோ போயமில், அந்த விஷயந்தான் இந்த ரைட்டரை அறியாமலே அதே இமேஜு அதில் உள்ள விஷயங்களை தான் இவரும் எழுதுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஒரு 2 ரைட்டரை சொல்லியிருக்காங்க, ஜேம்ஸ் ஜார்ஜ் ஃப்ரேசர், அடுத்து வந்து கார்ட் கஸ்டவ் யங் அப்படின்ற ஒரு 2 ரைட்டரை சொல்கிறாங்க. இவங்க ரெண்டுமே கிரிட்டிக் பண்ணுறவங்க தான். ஸோ இவங்க 2 பேரும் வந்து யார் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஆர்க்கிடைப் கிரிட்டிசமில். இந்த ஆர்க்கிடைப்பல் அப்ரோச் வந்து டெவலப் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஃப்ரேசர் வந்து ஒரு ஒர்க் எழுதியிருக்காரு. அது என்ன அப்படின்னா இந்த கோல்டன் பவ். இப்போ ஃப்ரேசரோட ஒர்க் என்னது அப்படின்னு கேட்டால் கோல்டன் பவ் அப்படின்றது அவரோட ஒர்க்கு. இந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து மேக்ஸ் அ ஸ்டடி ஆஃப் மேஜிக்கை பற்றி சொல்லியிருக்காங்க, ரிலீஜியன் பற்றி சொல்லியிருக்காங்க, மித்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த புக்கு யாரோடது, கோல்டன் பவ் அப்படின்ற புக் வந்து ஃப்ரேசரோடது. அடுத்து இந்த யங் இருக்கார்ல, யங் வந்து ஒரு நம்ம ஏற்கனவே சைக்காலஜியில் யங் படிச்சிருப்போம்ல, அவர் தான் சொல்கிறாங்க. இவர் வந்து ஃப்ராய்டுட்டேருந்து வந்தவர் தான் இந்த யங்குன்னு சொல்லிட்டு நம்ம சைக்காலஜியில் படிச்சிருப்போம்ல, அதான் சொல்கிறாங்க. த கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் இஸ் அ மேஜர் தியரி ஆஃப் யங். அப்போ யங்கோட தியரி என்னது அப்படின்னா கலெக்டிவ் கான்சியஸ்னஸ். அப்போ கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் அப்படின்றது யங்கோடது.
யங் ஏஜில் ரொம்ப கான்சியஸாக இருப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோம். யங் ஏஜில் ரொம்ப கான்சியஸாக இருப்போம், எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோம். இப்போ கலெக்டிவ் கான்சியஸ்னஸ்ன்றது வந்து யங்கோட தியரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கார்டிங் டு யங், civilized man unconsciously preserve the ideas, concept and values of life cherished by his distant forefathers. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிவிலைஸ்டு மேன் இருக்கார் அப்படின்னா அவர் அறியாமலே, இதில் இந்த அன்கான்சியஸ்ன்றது இம்பார்ட்டன்ட். ஒரு பொயட் இருக்காருன்னா அவர் அன்கான்சியஸாக அதுக்கு முன்னாடி என்ன படிச்சிருந்தாரோ அவரோட கான்சியஸில் இருக்கும். அதை வந்து அன்கான்சியஸாக அவர் அறியாமலே என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா அவரோட ஒர்க்கில் காமிச்சிடுறாரு. அதுபோல தான் யங் வந்து யாரை சொல்கிறாருன்னா, ஒரு சிவிலைஸ்டு மேன் இருக்கார், ஒரு நாட்டுக்காக உழைக்கிற ஒரு ஆர்மியில் ஒரு போலீஸ் அந்த மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அவங்கள அறியாமலே வந்து அவங்க என்ன பண்ணணுன்றது வந்து அவங்களோட அன்கான்சியஸாகவே இருக்கும் அவங்க மைண்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆர்மி மேன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பா அவங்க தாத்தா அப்படி யாராட்ட ஆர்மியில் இருந்திருந்தாங்க அப்படின்னா தலைமுறையாக அந்த வேல்யூஸ் வந்து அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து டிஎஸ் எலியட் சொல்கிறாங்க. டிஎஸ் எலியட் வந்து ஹேஸ் யூஸ்டு மித்தாலஜிக்கல் பேட்டர்ன்ஸ் இன் த வேஸ்ட் லேண்ட் அப்படின்றது யாரோடதுன்னா எலியட்டோடது. டிஎஸ் எலியட்டோடது வந்து த வேஸ்ட் லேண்டு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோம், வேஸ்ட்டாக உள்ள இடங்களில் வந்து எலி வந்து கூடு கட்டியிருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோம். அப்போ எலியட் அப்படின்றது வந்து வேஸ்ட்டாக உள்ள இடங்களில், வேஸ்ட்டாக உள்ள லேண்டில் எலி கூடு கட்டியிருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோம். அப்போ வந்து டிஎஸ் எலியட் வந்து அவரோட மித்தாலஜிக்கல் பேட்டர்ன் வந்து எந்த ஒர்க்கில் இருக்குது அப்படின்னா த வேஸ்ட் லேண்டில் வந்து இருக்குது. அடுத்து 2 டைப்ஸ் ஆஃப் கிரிட்டிசம் அண்ட் த ஹியூமானிட்டிஸ். ஃபஸ்ட்டு வந்து கிரிட்டிசம் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா லிட்ரரி கிரிட்டிசம் வந்து சயின்ஸ் கூட கம்பேர் பண்ணுறாங்க. சயின்ஸ் எப்படி வந்து ஒரு நேச்சர் அண்டு க்ரியேஷன் இதை பற்றியெல்லாம் இருக்கும், அது போல் வந்து லிட்ரரி கிரிட்டிசமும் ஒரு சயின்ஸ். அதாவது வந்து சயின்ஸ் வந்து என்ன சொல்லுது, ஒரு யூனிவர்ஸ் வந்து எப்படி இருக்குது, அதுக்குன்னு லா என்ன இருக்குது, ஜியாகிரஃபிக்கெல்லாம் நிறைய ஐடியாஸ்லாம் சொல்லுது. ஆனால் லிட்ரரி கிரிட்டிசமில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்களும் என்ன சொல்கிறாங்க, ஒரு லிட்ரரி ஒர்க் இருக்குன்னா, ஒரு போயம் இருக்குன்னா அதில் ஒரு மலையை பற்றி, ஒரு மரத்தை பற்றி, ஒரு ரிவரை பற்றி, இந்த மாதிரி அவங்களும் நேச்சரை பற்றி எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சயின்ஸ் வந்து க்ரியேட்டிவாக இருக்குது, அந்த மாதிரி வந்து லிட்ரேச்சரும் வந்து ஒரு க்ரியேட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிமிலர்லி சயின்ஸை போலவே லிட்ரரி கிரிட்டிசமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த ஃப்ரே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா that literary criticism and its theory and techniques can be taught but literary cannot be taught, rather it is to be felt and enjoyed. அதாவது இவர் என்ன சொல்கிறாருன்னா லிட்ரரி கிரிட்டிசம் வந்து அதோட தியரியை வந்து டீச் பண்ணும், அது நமக்கு ஏதாவது கிரிட்டிசம் வந்து ஏதாவது சொல்லும், பட் வந்து லிட்ரரி ஒர்க் வந்து நமக்கு டீச் பண்ணாது, அது வந்து ஃபீல் தான் பண்ண முடியும். லிட்ரேச்சரை வந்து நம்ம ஃபீல் தான் பண்ண முடியும். ஒரு போயம் படித்தோன்னா அந்த போயம் வந்து நல்லா நடத்தும் போது அதை நம்ம ஃபீல் பண்ணி அதோட அப்படியே என்ஜாய் பண்ணுவோம். பட் வந்து லிட்ரரி கிரிட்டிசம் வந்து அதோட தியரிஸை வந்து டீச் பண்ணும், லிட்ரேச்சர் வந்து டீச் பண்ணாது, என்ஜாய் பண்ணுவோம், ஃபீல் பண்ணுவோம். லிட்ரேச்சர் கிரிட்டிசம் வந்து எதனோ ஒன்று அதோட தியரிஸை டீச் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து 2 டைப்ஸ் ஆஃப் லிட்ரரி கிரிட்டிசம். லிட்ரரி கிரிட்டிசமோட 2 டைப்ஸ் என்ன அப்படின்னா மீனிங்ஃபுல் லிட்ரரி கிரிட்டிசம், மீனிங்லெஸ் கிரிட்டிசம். 2 கிரிட்டிசம் சொல்கிறாங்க. மீனிங்லெஸ்ஸான கிரிட்டிசம் எப்படி இருக்குன்னா, இது வந்து ஒரு ரீடருக்கு வந்து எதுக்குமே ஹெல்ப் பண்ணாது. ரீடருக்கு வந்து will not help a reader in developing a systematic structures of knowledge. அதாவது வந்து நம்ம நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு இந்த மீனிங்லெஸ் கிரிட்டிசம் வந்து ஹெல்ப் பண்ணாது, அப்போ மீனிங்ஃபுல் கிரிட்டிசம் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. திஸ் கைண்ட் ஆஃப் கிரிட்டிசம் வில் கிவ் ஒன்லி த பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன். அதாவது மீனிங்லெஸ் கிரிட்டிசம் வந்து ஜஸ்ட்டு பேக்ரவுண்ட் மட்டும்தான் சொல்லும் ஸ்டோரியில், அதுலேருந்து நமக்கு எந்த நாலேஜும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து டிஸ்ட்ராக்ட் த ரீடர் ஃப்ரம் லிட்ரேச்சர். நம்ம அதை படிக்கும்போது வந்து அந்த நம்ம என்ன படிக்க போகிறோமோ அதுலேருந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணும் மீனிங்லெஸ்ஸான உள்ள கிரிட்டிசம் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஹியூமானிட்டிஸை சொல்கிறாங்க. லிட்ரேச்சர் இஸ் பார்ட் ஆஃப் ஹியூமானிட்டிஸ். ஹியூமானிட்டியோட பார்ட் தான் லிட்ரேச்சர்னு சொல்கிறாங்க. அண்ட் ஹியூமானிட்டிஸ் இன்க்ளூட் philosophy and history. Philosophy and
ஹிஸ்ட்ரி. ஹியூமானிட்டிஸில் என்ன இருக்குது அப்படி கேட்காங்கன்னா ஃபிலாசபியும் ஹிஸ்ட்ரியும் இருக்குது. இது ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டு தான் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. ஹியூமானிட்டியில் என்ன இருக்குது? ஃபிலாசபி அண்ட் ஹிஸ்ட்ரி. இது ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து philosophy and history are two major tools for interpretation of literature and archetypal criticism is based on philosophy and history of a people. இப்போ என்ன சொல்கிறாங்க, அதாவது வந்து ஹியூமானிட்டிஸ்ன்றது வந்து ஹியூமனிட்டியோட பார்ட்டு தான் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹியூமனிட்டினா ஃபிலாசபியும் ஹிஸ்ட்ரியும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஃபிலாசபியும் இந்த ஹிஸ்ட்ரியும் வந்து மேஜர் டூல் அப்படின்னு சொல்கிறாங்க லிட்ரேச்சருக்கு. அடுத்து இல்லாமல் ஆர்கிடைப்பல் கிரிட்டிசம்க்கு வந்து பேஸ்டாக இருக்கிறது இந்த ஹிஸ்ட்ரியும் ஃபிலாசபியும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஃபார்மலிஸ்டிக் கிரிட்டிசம் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசம் அப்படின்னு ரெண்டு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, formalistic or structural criticism will help the readers in understanding a text only in some extent. அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃபார்மலிஸ்டிக் ஆர் ஸ்ட்ரக்சரல் கிரிட்டிசம்னா என்ன செய்யணும்னா, ஒரு ரீடருக்கு ஒரு புக்கை படிச்சிட்டோன்னா அந்த புக்கில் என்ன இருக்கோ அந்த எழுத்து அந்த வார்த்தைகள் அதை மட்டும்தான் நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமே தவிர அதை தாண்டி எதுவுமே நமக்கு பெருசாக மைண்டுக்கு அதுலேருந்து கிடைக்காது நாலேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஜஸ்ட்டு வந்து ஃபார்மாலிஸ்டிக் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து அந்த அனாலிசிஸ் மட்டும்தான். அதை நம்ம படிக்கிறோம், அதில் என்னது இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறோமே தவிர அதை தாண்டி அதில் என்ன தீம் சொல்ல வர்றாங்க, அதில் உள்ள ஜஸ்டிஸ் என்ன அந்த மாதிரியெல்லாம் நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசம்னா நம்மளால் அதோட ஆரிஜினை தெரிஞ்சுக்க முடியும். அது அந்த ஒர்க் வந்து எதுக்காக எழுதினாங்க எல்லாமே நம்மளால் அதில் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரக்சரல் ஆர் ஃபார்மலிஸ்டிக் கிரிட்டிசமில் வந்துட்டு cannot understand without the background information which may be called historical criticism. அதாவது வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபார்மலிஸ்ட் அண்ட் ஸ்ட்ரக்சரலில் வந்துட்டு நம்ம அந்த ஒர்க் என்னவோ அதை மட்டும் படித்தா போதும், அந்த டெக்ஸ்ட் மட்டும் நமக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹிஸ்டாரிக்கல் என்ன சொல்கிறாங்க, cannot understand without the background information which may be called historical criticism. நம்மளால் வந்து இந்த ஆரிஜின் தெரிஞ்சிக்காமல் அதோட பேக்ரவுண்ட் தெரிஞ்சிக்காமல் நம்மளால் அது ஃபுல்லாகவே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த ஸ்ட்ரக்சர் கிரிட்டிசமில் வந்து இந்த ஸ்ட்ரக்சரல் கிரிட்டிசமில் ஜஸ்ட்டு வந்து நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அதில் டெக்ஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை. ஆனால் ஹிஸ்டாரிக்கலில் வந்துட்டு அதோட கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும், அதோட ஆரிஜின் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த ஆர்கிடைப்பல் கிரிட்டிசம்ன்றது என்ன அப்படின்னா, இது ரெண்டுமே சேர்ந்தது தான் ஆர்கிடைப்பல் கிரிட்டிசம். ஒரு ஸ்ட்ரக்சரல் கிரிட்டிசமும் ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசமும் சேர்ந்தது தான் ஆர்கிடைப்பல் கிரிட்டிசம். அப்போ வந்து ஒரு ஒர்க்குக்கு என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தோம், ஸ்ட்ரக்சர் ஃபார்மலிஸ்ட் அண்ட் ஸ்ட்ரக்சரல் கிரிட்டிசமும் வேணும், ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசமும் வேணும்னு சொல்லி பார்த்தோமா. ஆனால் அது ரெண்டுமே சேர்ந்தது தான் ஆர்கிடைப்பல் கிரிட்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சயின்ஸ் கூட கம்பேர் பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோமா ஃபஸ்ட்டு பார்ட்டில் சயின்ஸ் கூட கம்பேர் பண்ணுறாங்க லிட்ரரி கிரிட்டிசமாக. இதில் வந்து தனித்தனியாக பிரித்து சொல்கிறாங்க. நேச்சர் கூட, ஃபிசிக்ஸ் கூட. ஃபிசிக்ஸில் வந்து யூனிவர்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, அந்த மாதிரி யூனிவர்ஸில் வந்து என்னென்னலாம் ஒரு மூன் எப்படி வருது, சன் எப்படி வருது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே. ஸோ அந்த மாதிரி நம்ம லிட்ரரி கிரிட்டிசம்லேயும் நம்மளோட லிட்ரரி ஒர்க்கில் என்ன இருக்கும், ஒரு மூனை பற்றி போயம் இருக்கும், ஒரு சன்னை பற்றி போயம் இருக்கும். ஸோ வந்து எல்லாமே சயின்ஸில் என்ன இருக்கோ அதை பற்றி எல்லாமே லிட்ரரி ஒர்க்லேயும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கெமிஸ்ட்ரி வந்து 18th செஞ்சுரிலையும், பயாலஜி வந்து 19th செஞ்சுரிலையும், சோசியல் சயின்ஸ் வந்து 12th செஞ்சுரிலையும், லிட்ரரி கிரிட்டிசம் வந்து இப்போவும் பார்ட் ஆஃப் த சயின்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இப்போ லிட்ரரி கிரிட்டிசம்ன்றது பார்ட் ஆஃப் சயின்ஸு. அடுத்து வந்து 2 மெத்தட்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, ஸ்ட்ரக்சரல் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசம் அதுதான் சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்ட் 1 இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்ட் 2. பார்ட் 2 வந்து த இண்டக்டிவ் மெத்தட் ஆஃப் அனாலிசிஸ். இதுதான் பார்ட் 2. இண்டக்டிவ் மெத்தட்னா என்ன, டிடக்டிவ் மெத்தட்னா என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு சொல்லியிருக்காங்க. இண்டக்டிவ் மெத்தட் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தவங்க கிட்ட இப்போ நம்ம சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டை போடுறவங்கள வந்து சண்டை போடும்போது வந்து நல்லா பேசுவோமா, நல்லா வந்து திட்டுவாங்க. அப்போ உன்னைய பற்றி தெரியாத அவன் ஃபேமிலியே இப்படி தானே அப்படி நம்ம தெரு சண்டைலாம் கேட்டால் சொல்லுவான். தெரு சண்டையை பார்த்தா சொல்லுவான், உடனே அவங்க பரம்பரை, அவங்களோட தாத்தா பாட்டி அப்படி இப்படியே இழுப்பாங்க தெரியுமா. ஸோ அந்த பர்டிகுலர் பர்சன்லேருந்து அப்படியே க்ரோத் ஆகிக்கிட்டே போகிறது.
அதுதான் சொல்கிறாங்க. அதாவது வந்து இண்டக்டிவ்ன்றது வந்து பர்டிகுலராக ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்தை வச்சு காமனாக எல்லாத்தையும் இழுக்கிறது. இதே வந்து டிடக்டிவ்னா ஜென்ரலாக ஒரு விஷயத்துலேருந்து அதை இப்போ டிடக்டிவில் எப்படி மாற்றி சொல்லலாம், அவங்க ஃபேமிலியே அப்படி தான்ப்பா, அந்த ஃபேமிலிலேருந்து வந்தவ இவன் மட்டும் என்ன ஸ்பெசிஃபிக்காக ஒரு கேரக்டர் சொல்லி இவன் மட்டும் என்ன நல்லவளா அப்படி, அதாவது ஜென்ரல்லேருந்து ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தவங்களை சொல்கிறது வந்து டிடெக்டிவ். இண்டக்டிவ்னா ஒரு பர்சன்லேருந்து ஜென்ரலாக போகிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நல்லா படிக்கிற பையன் இருக்கான், ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறான்னா அவனை வந்து அவன் பர்டிகுலராக ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் நல்ல மார்க் எடுத்திருக்கான்னா அவனோட ஃபேமிலியே எப்படி, அவங்க தாத்தா பாட்டி டீச்சர்ப்பா, அவங்களுக்கு முன்னாடி உள்ள தலைமுறை நல்லா படிப்பாங்க, அவங்க ஊர்லேயே அவங்க ஃபேமிலி நல்லா படிக்கிற ஃபேமிலி அப்படி சொல்லி அந்த பர்டிகுலர் பர்சன்லேருந்து காமனாக போகிறது. இதே டிடெக்டிவ்னா அந்த ஃபேமிலியை சொல்லி அதுலேருந்து வந்த இந்த பையன் மட்டும் என்ன படிக்காமல் இருப்பானா அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக ஒரு கேரக்டரை சொல்கிறது. ஸோ இதை தான் வந்து டிடக்டிவ் இண்டக்டிவ்னு சொல்கிறாங்க. அது ஸ்ட்ரக்சரல் கிரிட்டிசம் அண்ட் இண்டக்டிவ் அனாலிசிஸ். இண்டக்டிவ்னா என்ன பார்த்தோம், பர்டிகுலராக ஒரு விஷயத்துலேருந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்துலேருந்து காமனாக போடுறோமா. அதுக்கு வந்து இதில் வந்து எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் பார்ப்போம். இதில் ஒத்தலோ கொடுத்துருக்காங்க. ஒத்தலோ வந்து எப்படி அவனோட ஒய்ஃபை வந்து சந்தேகப்பட்டான், அந்த மாதிரி ஒத்தலோன்ற ஒரு கேரக்டரை வச்சு எல்லா ஹஸ்பண்டுமே வந்து அப்படி தான், ஹஸ்பண்ட்னாலே சந்தேகப்படுறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு கேரக்டர் கொடுத்து அந்த கேரக்டர்லேருந்து காமனாக ஹஸ்பண்ட்ஸ்னாலே எல்லாருமே அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதான் ஷேக்ஸ்பியர் என்ன சொல்லியிருக்காரு, அதான் ஒத்தலோன்ற கேரக்டர் கொடுத்துட்டு பர்டிகுலர் ட்ரூத், பர்டிகுலராக ஒத்தலோ மட்டும் கொடுத்துருக்காரு. ஆனாலும் ஒத்தலோ மாதிரியே தான் எல்லாரும் ஹஸ்பண்டும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரீடர்ஸ்க்கு வந்து புரியுது. The readers learns that general truth of life. அதாவது வந்து பர்டிகுலர் ட்ரூத் என்னது, ஒத்தல வந்து சந்தேகப்பிடிச்சி ஒய்ஃப் கிட்ட நடந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு அந்த ரீடர் வந்து லேர்ன் பண்ணுறாங்க. ஜென்ரல் ட்ரூத்தாக என்ன லேர்ன் பண்ணுறாங்க, அப்போ ஒத்தல மாதிரி தான் எல்லா ஹஸ்பண்டுமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் ட்ரூத்துக்கு வர்றாங்க. ஒரு பர்சன்லேருந்து ஸ்பெசிஃபிக்காக உள்ளதுலேருந்து காமனாக வர்றாங்க. அதனால தான் இதை வந்து இண்டக்டிவ்னு சொல்கிறோம். அடுத்து வந்து அந்த ரைட் பண்ணுற ஆதரை கொடுத்துருக்காங்க. ஆதரோட ஓன் வாய்ஸை தான் அவரோட ஒர்க்கில் கொடுத்துருப்பாரு. அதே வந்து அதை வந்து அவர் வந்து எழுதக்கூடாதுன்னு நினச்சாலும் அன்கான்சியஸாக அவருக்குள்ளேருந்து அந்த ஒர்க் வந்து வந்துடும். அந்த இடத்துல வந்து ஒரு இமேஜோ ஒரு சீனோ ஒரு டிஸ்கிரிப்ஷனோ சம்திங் ஏதோ ஒன்று வந்து அவர் இது வரைக்கும் பார்த்த ஒரு விஷயத்தை வந்து அவரோட ஒர்க்கில் காமிச்சிருப்பார், அவரோட பர்சனலாக அதில் காமிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஒத்தலோ வந்து டஸ் நாட் சி ஷேக்ஸ்பியர், ஒத்தலோ கேரக்டரில் ஷேக்ஸ்பியரை நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசமை கொடுத்துருக்காங்க. ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசம் அண்ட் இண்டக்டிவ் அனாலிசிஸை கொடுத்துருக்காங்க. ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசம் நம்ம என்ன பார்த்துருக்கோம், அந்த ஒர்க்கோட ஆர்ஜின் தெரியும், நம்ம நிறையா விஷயங்களும் அதுலேருந்து தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து இதில் என்ன சொல்லியிருக்காங்க, போத் ஸ்ட்ரக்சரல் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் கிரிட்டிசம் ஆர் த நெசசிட்டி இந்த ஆர்கிடைப்பல் கிரிட்டிசம். நம்ம பார்த்தோம்ல ஆர்கிடைப்பல் கிரிட்டிசம்னா ரெண்டுமே சேர்ந்ததுன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து வந்து த சி இஸ் அ காமன் சிம்பிள் யூஸ்டு பை மெனி ரைட்டர்ஸ் ஓவர் த இயர்ஸ் அண்ட் தேர்ஃபோர் இட் இஸ் அன் ஆர்கிடைப்பல் சிம்பிள். கடலை வந்து ஒரு ஆர்கிடைப்பல் சிம்பிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரோஸ் இது எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி உள்ள ரைட்டர்ஸ் வந்து பழங்காலமாக ஒரு கடலை வச்சு அந்த மாதிரி ரோஸ்னாலே லவ் அப்படின்ற ஒரு தீம் வச்சு இந்த மாதிரி நிறையா ரைட்டர்ஸ் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அது வந்து இப்போ உள்ள ரைட்டருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி கடலையும் ரோஸையும் எழுதுகிறாங்க. இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு கடலும் ரோஸும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க இதுக்கு முன்னாடி படித்த விஷயங்கள் வந்து இதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து த ஜேர்னர் ஆஃப் ட்ராமா ஆர்ஜினேட்ஸ் ஃப்ரம் க்ரீக் ரிலிஜியன். அப்போ வந்து ஜேர்னர் அப்படின்ற ட்ராமா வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னா, ஜேர்னர் ஆஃப் ட்ராமான்றது வந்து க்ரீக் ரிலிஜியன்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரிப்பீட்டடாக திரும்ப அதுதான் சொல்கிறாங்க. அன்கான்சியஸாகவே ஒரு ரைட்டர் என்ன பண்ணுவார், அவர் வந்து அதுக்கு முன்னாடி உள்ள விஷயங்களை அவரோட மைண்டில் உள்ளதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவார். ஒரு இமேஜ் மூலமாகவோ அல்லது சிம்பிள் மூலமாகவோ வந்து அவர் அதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதை அவர் வந்து காமிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஹியூமனோட மைண்டை சொல்கிறாங்க. இப்போ ஹியூமன் வந்து அவங்களோட முன்னோர்கள் வந்து எப்படி இருந்தாங்க, அதுதான் வந்து அவங்கள பார்த்து வளர்ந்தவங்க வந்து அதில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருப்பாங்க. அதை பற்றி தான் இப்போ ஒரு ரிலிஜியன் இருக்குது அப்படின்னா அந்த ரிலிஜியனில் வளர்ந்து வந்தவங்களோட மைண்ட் வந்து அதை மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்கிடைப்பல் கிரிட்டிசம் பேஸ்ட் ஆன் அ சர்டைன் கைண்ட் ஆஃப் ஸ்காலர்லி ஆர்கனைசேஷன் அப்படின்றாங்க. அப்போ ஆர்கிடைப்பல்
கிரிட்டிசம் வந்து ஸ்காலர்லி ஆர்கனைசேஷன் சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஹேம்லெட்டை வந்து லெஜெண்ட் டிஸ்கிரைப்டு பை சாக்ஷோ. அப்போ வந்து ஹேம்லெட்ன்ற வந்து லெஜெண்ட்னு சொல்லி டிஸ்கிரைப் பண்ணிக்கிறது யார் அப்படின்னா சாக்ஷோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 13th century ஹிஸ்டோரியன் டேனிஷ் ஹிஸ்டோரியன் எல்லாமே இன் ஹிஸ் புக் என்டைட்டில் டேனிஷ் கெஸ்டா டெனோரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த டேனிஷ் வந்து ஹிஸ்டோரியன் வந்து என்ன செஞ்சுருக்காருன்னா அவரோட புக்கில் வந்து டேனிஷ் கெஸ்டா டெனோரம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்றாங்க. அடுத்து வந்து ஹேம்லெட்டை வந்து ஒரு லெஜெண்டுன்னு சொல்லிட்டு சாக்ஸோ வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட பார்ட் 2 முடிஞ்சிச்சு. அடுத்து பார்ட் 3 வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டிடக்டிவ் மெத்தட் ஆஃப் அனாலிசிஸ். டிடக்டிவ் மெத்தட்னா நம்ம வந்து இண்டக்டிவ்னா ஸ்பெஷல்லேருந்து ஜென்ரலுக்கு போகுதுன்னு பார்த்தோமா, இது ஜென்ரல்லேருந்து ஸ்பெஷலாக இருக்குது. ஒரு ஃபேமிலி நல்ல ஃபேமிலி இருக்குன்னா அதுலேருந்து வர்ற பையனும் நல்ல பையனாக தான் இருப்பான் அப்படின்னு ஒரு பையனை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது. ஸோ அதுதான் சொல்கிறாங்க. இதில் வந்து ரிதம் அண்ட் பேட்டர்ன் இன் லிட்ரேச்சருக்கு வந்து ரிதமும் பேட்டர்னும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. லிட்ரேச்சர் இஸ் லைக் மியூசிக் அண்ட் பெயிண்டிங். லிட்ரேச்சர்ன்றதை வந்து எது கூட கம்பேர் பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி செகண்டில் என்ன பார்த்தோம், சயின்ஸ் கூட கம்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தோமா, இங்கே வந்து மியூசிக் அண்ட் பெயிண்டிங் கூட கம்பேர் பண்ணுறாங்க. ரிதம் வந்து மியூசிக் எசென்சியல், பேட்டர்ன் வந்து பெயிண்டிங்க்கு எசென்சியல்னு சொல்கிறாங்க. எந்த பேட்டர்னில் வரையணுன்றது பெயிண்டிங்க்கு, எந்த ரிதமில் பாடணுன்றது வந்து மியூசிக் வந்து எசென்சியல். ஸோ ரிதமும் பேட்டர்ன் ரெண்டுமே லிட்ரேச்சருக்கு எசென்சியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து லிட்ரேச்சரில் வந்து இமேஜஸ், ஃபார்ம்ஸ் அண்ட் வேர்ட்ஸ் இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அப்படின்றாங்க. அடுத்து லிட்ரேச்சர் ரிதம் மீன்ஸ் த நெரேட்டிவ். ரிதம்னா லிட்ரேச்சரில் என்னென்னா நெரேட்டிவ் ஃபார்மை சொல்கிறாங்க. அடுத்து வந்து ரிதம்க்கு வந்து சொல்கிறாங்க. ரிதம்னா என்னது, உலகத்தில் வந்து என்ன சொல்ல, சூரியன் வந்து மறையிறது, அடுத்து வந்து சந்திரன் வர்றது, இந்த மாதிரி சைக்கிளிங்காக என்னென்ன மழை வருது, அடுத்து வெயில் அடிக்குது, அடுத்து நைட்டு வருது, பகல் வருது. ஸோ இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் யூனிவர்ஸ் ரித்தம் அப்படின்றாங்க. அப்புறம் ஸ்ப்ரிங் சீசன், விண்டர் சீசன், ஆட்டம், இது எல்லாமே யூனிவர்ஸ் ரித்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். அது சும்மா எதுவுமே பெருசாக கொஸ்டின் டைப்பில் இல்லை. அடுத்து பேட்டர்ன்றது வந்து பெயிண்டிங்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தோமா. லிட்ரேச்சர் பேட்டர்ன் இஸ் ரெக்கரன்ஸ் ஆஃப் இமேஜஸ், ஃபார்ம்ஸ் அண்ட் வேர்ட்ஸ். லிட்ரேச்சரில் வந்து என்ன இம்பார்ட்டன்ட், இமேஜஸ் இம்பார்ட்டன்ட், ஃபார்ம்ஸ் அண்ட் வேர்ட்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. பேட்டர்ன்ஸ் ஆர் டெரிவ்டு ஃப்ரம் அ ரைட்டர்ஸ் எபிபானிக் மொமெண்ட் அப்படின்னா என்னென்னா, ஒரு எதனா ஒன்று வந்து இன்ட்ரோ பண்ணுறப்போ கொடுக்குற ஒரு எதனா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹீரோயினை வந்து இன்ட்ரோ பண்ண போகிறாங்கன்னா அந்த காலத்து படத்துலலாம் எப்படி இருக்கும், ஒரு சம்திங் ஏதாவது அதுக்கு முன்னாடி கொடுப்பாங்கள்ல, ஒரு மரம் அசைகிறது, பூ விழுறது, அவளோட காலடியை காமிக்கிறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கொடுப்பாங்களே. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேய் வரப்போகுது அப்படின்னா அதோட சவுண்டு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பேயை வந்து இன்ட்ரோ பண்ணுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம இன்ட்ரோ பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணுறது தான் எபிபானிக் மொமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து the 4 phases of the myth. அப்போ மித்துக்கு வந்து எத்தனை பேசஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா 4. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. 4 என்னென்னு பார்த்துக்கோங்க. உள்ளெல்லாம் எதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் எதுவும் கிடையாது. அப்போ வந்து 4 அப்போ மித்தோட பேசஸ் எத்தனைன்னு கேட்டால் 4 பேசஸ் இருக்குது. அது என்னென்னு மட்டும் பார்த்துக்கோங்க. உள்ளே எதுவும் பெருசாக இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. த டவுன் ஸ்ப்ரிங் அண்ட் பர்த் பேஸ். இது வந்து சும்மா ஒரு எப்பிக்கை வந்து ஞாபகம் வச்சுக்கோமே. ஒரு ராமாயணத்தில் வந்து ராம வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து பர்த்து, அந்த கேரக்டரோட பிறப்பை வந்து சொல்கிறாங்க. ராமன்றவரை எப்படி பிறந்தார், ராமன் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களோட வந்து சுற்றி உள்ள சுச்சுவேஷன் இது எல்லாமே சொல்கிறாங்க. சபார்டினேட் கேரக்டர்ஸ், அவர் கூட அண்ணன் தம்பி யார், அந்த மாதிரி இந்த மதர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அடுத்து செகண்ட் பேஸ் என்ன அப்படின்னா, அடுத்து வந்து சம்மர். ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, ஸ்ப்ரிங் சொன்னாங்களா, இப்போ வந்து சம்மர் அண்ட் மேரேஜ். ஃபஸ்ட்டு வந்து பர்த்தா, இப்போ வந்து மேரேஜ். ஸோ இப்போ ராமனுக்கு வந்து எப்படி மேரேஜ் நடக்குது, யார் கூட மேரேஜ் நடக்குது, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் அப்போ மேரேஜ் நடக்கிறப்ப அவருக்கு சபார்டினேட்டாக உள்ள கேரக்டர்ஸ் யார். அதுக்கப்புறம் வந்து தேர்ட் ஒன் வந்து ஒன்று கொடுக்குறாங்களா, ஆட்டம் சீசன் வந்து டெத் பேஸ். ஃபஸ்ட்டு வந்து பர்த் கொடுக்காங்க, அடுத்து மேரேஜ் கொடுக்காங்க, அடுத்து டெத் கொடுக்காங்க, ஸ்ப்ரிங் கொடுக்காங்க, அடுத்து சம்மர், அடுத்து ஆட்டம் கொடுக்காங்க. அந்த மாதிரி இதில் சன்செட் கொடுத்துருக்காங்களா, இதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று கொடுத்துருந்தாங்களே டவுன், அந்த மாதிரி ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. இந்த 4மே இதெல்லாம் என்னென்னு ஒன்று போல் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆட்டம் கொடுத்தா இங்கேருந்து டெத்து, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இதில் டெத்துக்கு அப்புறம் அதில் உள்ள ஒரு எப்பிக் இருக்கிறதுனாலே ஒரு ட்ராஜடி நடக்கும். பெரிய என்ன சொல்ல, ஒரு பெரிய ஹீரோ வந்து அதில் உள்ள ரொம்ப மதிக்கிற ஹீரோ வந்து இறந்து போயிடுவார், சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவார். அதை வந்து டெத்தை வந்து பெருசாக இது பண்ணி
வந்து நம்ம படத்துலேயே பார்த்துருப்போம். சில படத்துலலாம் வந்து ஹீரோ வந்து இது பண்ணுவாருன்னு பார்த்தா கடைசி டைமில் ஹீரோ செத்துடுவார். இந்த கல்லுக்குள் ஈரம்லலாம் அந்த படத்துலலாம் அவர் வந்து குத்தி கொண்டுருவாங்க. 2 பேரும் சேருவாங்கன்னு நினைப்போம். ஆனால் லாஸ்ட்டில் வந்து குத்தி கொண்டுருவாங்க. அதை எக்ஸ்பெக்ட் பண்ணாத மொமெண்ட்டில் வந்து நடக்கும்ல. ஸோ அதை வந்து சொல்கிறாங்க, ஹீரோ வந்து இறக்குறத சொல்கிறாங்க. அடுத்து இந்த டார்க்னஸ், விண்டர் அண்ட் டெசோலேஷன் ஸ்பேஸ். அடுத்து லாஸ்ட் வந்து விண்டர்ன்றது வந்து டார்க்னஸ் கூட கம்பேர் பண்ணுறாங்க. அந்த ஹீரோ வந்து இறந்து போயிடுறாருல, இறந்ததுக்கப்புறம் உள்ள டார்க்னஸ் வந்து சொல்கிறாங்க. இந்த ஹீரோ வச்சுட்டு 4 ஞாபகம் வச்சுக்கிட வேண்டியதான். இந்த 4 இல்லாமல் வெஸ்ட் மித் அப்படின்ற ஒரு மித்தும் கொடுத்துருக்காங்க. அடுத்து லிட்ரரி கிரிட்டிசம்க்கும் ரிலீஜியனுக்கும் ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஹீரோ அதாவது ரைட்டர் வந்து தான் எந்த ரிலீஜனை சேர்ந்தவரோ அந்த ஒர்க்கில் வந்து அது தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம மேஜரில் நிறையா படிக்கும்போது வந்துட்டு நிறைய கிறிஸ்டியானிட்டி வந்து நிறைய இடத்துல தெரியும். ஸோ அப்போ அந்த ரைட்டர் வந்து கிறிஸ்டியனாக சேர்ந்தவராக இருப்பார். ஸோ வந்து அவங்களோட ஒர்க்கில் வந்து அவங்க என்ன ரிலீஜியன்றது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பாரடைஸ் லாஸ்ட்டு, இந்த பைபிள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இந்த காமிக் விஷன் அண்ட் த ட்ராஜிக் விஷன் இந்த மித்தில் உள்ள ட்ராஜிக் விஷனும் காமிக் விஷனும் என்னன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஆர்ட்டும் ஒரு ஹியூமனும் என்ன நினைக்கிறாங்கன்னா பர்ஃபெக்ஷன் இஸ் த எண்ட் ஆஃப் ஆல். அதாவது ஹியூமன் வந்து என்ன பண்ணுறான், நம்ம வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணுறான் அவனோட வாழ்க்கையோட எண்டு வரைக்கும். அது மாதிரி ஒரு ஆர்ட்டும் ஒரு ஒர்க்லேயும் வந்துட்டு அந்த ஒர்க் வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரைட்டர் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதை ஞாபகம் வச்சுங்க, the central pattern of the comic vision and the tragic vision in a myth is detailed in 5 ways. 5 ways வந்து கொடுத்துருக்காங்க. அது 5 என்னென்னு சொல்லிட்டு அப்படியே கடகடன்னு பார்த்துருவோம். அவ்வளோதான், இந்த யூனிட் முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வேலேருந்து காமிக் விஷனில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹியூமன், அதாவது ஹீரோவை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த ஹியூமன் வேர்ல்டில் வந்து எப்படி இருக்கும்னா லவ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், மேரேஜ் இருக்கும். இதே வந்து ட்ராஜடியில் வந்து ஆப்போசிட். அந்த ஹீரோக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அவர் ரொம்பவே வந்து இண்டிவிஜுவலாக இருப்பார். இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா, ஸோ இங்கே இண்டிவிஜுவலாக இருப்பார். இங்கே லவ் இருக்குது, அப்போ இங்கே வந்து ஹேட் இருக்கும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாகவே எல்லாமே இருக்கும். ஐசோலேட்டட் மேன், அவர் வந்து தனிமையில் இருப்பார். ஸோ இந்த மாதிரி எல்லாமே அதுக்கு ஆப்போசிட்டாக இங்கே இருக்குது. த்ரானி அண்ட் அனார்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆப்போசிட்டானது. அடுத்து வந்து இதுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து எங்கோட டெரிபிள் மதரை வந்து எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க ட்ராஜிக் விஷனுக்கு. அப்போ ட்ராஜிக் விஷன் இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எங்கோட டெரிபிள் மதரை வந்து கொடுத்துருக்காங்க ட்ராஜிக் விஷனுக்கு. அடுத்த செகண்ட் வந்து அனிமல்ஸ் வேர்ல்டு. அனிமல்ஸ் வேர்ல்டில் வந்து ஹியூமனுக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே காமிக் விஷனில் வரும். ஹியூமனை வந்து அஃபெக்ட் பண்ணுறது எல்லாமே இது ட்ராஜிக் விஷனில் வருது. ஃபஸ்ட்டு ஹியூமனுக்கு ஹெல்ப் பண்ணுறது மாதிரி பேர்ட்ஸு, அனிமல்ஸ் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. சீப்பு, லேம்ப்பு, பேர்ட்ஸ் இது எல்லாமே. ட்ராஜிக்கில் வந்து பீஸ்ட்டு, அடுத்து வந்து வல்ச்சர், சர்பண்ட் இது எல்லாமே வந்து ட்ராஜடியில் கொடுத்துருக்காங்க. அதாவது காமிக்கில் எல்லாமே ஹியூமனுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ட்ராஜிக்கில் எல்லாமே ஹியூமனுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குறது. அடுத்தது வெஜிடபிள்ஸ் வேர்ட்ஸில் வந்து நம்ம சாப்பிட்றது, கார்டன், பார்க்கு, ட்ரீ, ரோஸு, லோட்டஸ் இந்த மாதிரி எதாவது நமக்கு எந்த கஷ்டமும் தராதது. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மார்வல்ஸோட க்ரீன் வேர்ல்டு, அடுத்து ஷேக்ஸ்பியரோட ஃபாரஸ்ட் காமெடிஸ். ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்குவோம். வெஜிடபிள்ஸ்க்கு வந்து வேர்ல்டுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து மார்வலோடதும் ஷேக்ஸ்பியரோடதும். அடுத்து வந்து இதுக்கு ட்ராஜிக் விஷனுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சின்ஸ்டர் ஃபாரஸ்ட். நம்ம இதில் படிச்சிருக்கோம்ல பில்கிரிம்ஸ் ப்ரோக்ரஸ்லாம் அந்த ட்ரீஸ்லாம் பாய்சனரி ட்ரீஸ்லாம் வச்சுருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ட்ராஜிக் விஷனுக்கு சொல்கிறாங்க. இதில் வந்து டேண்டியோட இன்ஃபெர்னோனா ஹெல்லுன்னு சொல்லி பார்த்துருக்கோம்ல. ஸோ அதுவும் மில்டனோட காமோஸ் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மினரல் வேர்ல்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அங்கே வந்து அந்த சிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே பில்டிங்ஸ் இருக்கும், அங்கே வந்து டெம்பிள் இருக்கும், ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் இருக்கும். ஸோ அங்கே உள்ளது எல்லாமே வந்துட்டு நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து இதில் வந்து ட்ராஜிக்கில் வந்துட்டு டெசர்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து ஜியோமெட்ரிக்கல் இமேஜஸ் இங்கே வந்து ரொம்ப நம்ம வாழறதுக்கு தகுந்தது இல்லாமல் இருக்கும். அடுத்து வந்துட்டு அன்ஃபார்ம்டு வேர்ல்டில் வந்துட்டு இங்கே என்ன சொல்லுவாங்க ரிவர், ட்ரெடிஷ்னலி, அதாவது வந்து நமக்கு என்ன சொல்ல இயற்கையாக உள்ள இமேஜஸ் எல்லாமே நல்லதாக மவுண்டைன், ரிவர் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஃப்ளட்டு, வெள்ளம் வர இந்த இயற்கை மூலமாக வர அழிவுகளை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அங்கே ரிவர் வாட்டருக்கு கொடுத்துருந்தாங்களா, இங்கேருந்து வாட்டர் மான்ஸ்டர்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அப்போ எது எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இம்பார்ட்டண்ட்டாக அந்த ஒர்க்ஸை மட்டும் பார்த்துக்கோங்க, எந்தெந்த ஒர்க் எதுக்கு வந்து எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்கன்றது. அடுத்து வந்துட்டு
இவர் கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னா WB ஈட்ஸை வந்து சொல்கிறாரு. அவரோட செயிலிங் டு பைசாண்டியம் அப்படின்ற ஒர்க்கை வந்து கொடுத்துருக்காரு. இது பைசாண்டியம் அப்படின்ற ஒர்க்கை கொடுத்துருக்காரு. இது எதுக்கான எக்ஸாம்பிள் ஆஃப் த காமிக் அண்ட் ட்ராஜிக் விஷன். இந்த நம்ம இந்த 5 காமிக்கும் 5 ட்ராஜடி விஷன்ஸையும் பார்த்தோம்ல. அதாவது இந்த ஹீரோ, அனிமல், அடுத்து வந்து வெஜிடபிள், அடுத்து மினரல், அடுத்து வந்து அன்ஃபார்ம்டுன்னு சொல்லிட்டு 5 பார்த்தோம்ல. இதில் 5 காமிக் இருக்குது, 5 ட்ராஜிக் இருக்கா. ஸோ இது எல்லாமே எந்த ஒர்க்கில் இருக்குதுன்னு கேட்டால் செயிலிங் டு பைசாண்டியம் அப்படின்ற WB ஈட்ஸோட ஒர்க்கில் இருக்குது. அப்போ 5 வேஸ் மித்தும் எந்த ஒர்க்கில் இருக்குன்னா செயிலிங் டு பைசாண்டியம், எழுந்தது வந்து ஈட்ஸு. அவ்வளோதான், இந்த ஒர்க் முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே பார்த்தோம்னா பெருசாக எதுவும் மெமரி பண்ணுற லெவலுக்கு பெருசாக இருக்காது. அந்த ஒர்க்ஸு, அந்த ஆத்தர் நேமு அதை மட்டும் நம்ம மெமரி பண்ணிக்கலாம். மற்றபடி பெரிய ஒர்க்காக இருக்குது. ஆனால் உள்ளே எதுவுமே மெமரி பண்ணுற மாதிரியே இல்லை. வளவலன்னு ஒரே கண்டென்ட்டை தான் திருப்ப கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.